I am Dr. Paneer Selvam. My dear friends, collateral free லோன் கொடுக்கக்கூடிய மைக்ரோ ஃபைனான்ஸுக்கு நெதர்லாண்ட், கனடா, சுவிட்சர்லாண்ட் இவர்களெல்லாம் எதற்காக பணம் கொடுத்து உதவுகிறார்கள்? அது ஈக்விட்டியாக கூட இருக்கலாம், கிராண்ட்டாக கூட இருக்கலாம், அல்லது அவர்களுடைய எம்பவர்மெண்ட்டுக்காக கூட இருக்கலாம். எதற்காக இந்த மாதிரி அள்ளி கொடுத்து இந்த நிறுவனங்களை வளர்க்கிறார்கள்? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, இட் இஸ் நாட் ஜஸ்ட் டு சப்போர்ட் the people who have no any capital, the people who have no any surety or collateral to produce for the loans. அந்த மாதிரி மக்களுக்கு கொடுக்கக்கூடிய கடன் தான் அதன் நிதி ஆதாரம். ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் சர்வீசஸ் அண்ட் சப்போர்ட்டிங் சர்வீசஸ் ஃபார் தேர் லைவ்லிஹுட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ இதில் மைக்ரோ ஃபைனான்ஸு தான் அவங்க கொடுக்க விரும்புகிறாங்க. மைக்ரோ ஃபைனான்ஸ் அப்படின்னா டு இன்கல்கேட் ஆர் இன்க்ரீஸ் த ஹேபிட் ஆஃப் சேவிங்ஸ், சோஷியல் செக்யூரிட்டி, ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் சர்வீசஸ், ஃபைனான்ஷியல் ஃப்ரீடம், இதெல்லாம் வேணும். இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிற மாதிரி இருந்தால் இன்சூரன்ஸ் கவரேஜ், ரெமிட்டன்ஸ் சர்வீசஸ், சேவிங் ஹேபிட்ஸ், ப்ளவிங் கேபிட்டல் ஃபார் த ரைட் ஆக்டிவிட்டி டு மேனேஜ் தர் லைவ்லிஹுட், இதெல்லாம் தான் மைக்ரோ ஃபைனான்ஸ் அதற்காக கொடுக்குறார்கள். இதை எப்படி கொடுக்க சொல்கிறாங்க அப்படின்னா, பீப்புள் இன் நெதர்லாண்ட் அண்ட் கனடா ஆர் சுவிட்சர்லாண்ட் தே திங்க் தட் பீப்புள் ஆர் ஸ்ப்ரெட் ஓவர். ரூரல் பீப்புளில் வந்து தே ஜாயின் டுகெதர் அண்ட் தே கலெக்டிவ்லி டாக் ஆன் தேர் இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் அஸ் வெல் அஸ் தேர் சோஷியல் கைண்ட் ஆஃப் மிஸ்ஸிங்ஸ். இதையெல்லாம் பார்த்துட்டு தே வாண்ட் டு ஏர்ன் த சோஷியல் பெனிஃபிட்ஸ், எக்கனாமிக் பெனிஃபிட்ஸ் as well as traveling towards the sustainability. இதுவெல்லாம் வேண்டும் என்று தான் இந்த நிறுவனங்கள் எல்லாம் வந்து நம்மளுடைய மைக்ரோ ஃபைனான்ஸ் வந்து கொலாட்ரல் ஃப்ரீ லோன் கொடுக்குறாங்க. அதோடு மட்டும் இல்லை, அவருடைய சேவை வந்து கிராமங்களை நோக்கி செல்கிறது, நகரத்தில் உள்ள மிடில் கிளாஸ் மக்களை நோக்கி செல்கிறது. அதனால் வந்து சரியான ஒரு நிறுவனமாக இருப்பதனால் அதை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் வாட் இஸ் அல்டிமேட்லி ஹேப்பனிங் டுடே இன் மைக்ரோ ஃபைனான்ஸ் இஸ் no microfinance, it is only microcredit. அவர்கள் வந்து எந்த அளவிற்கு ஒரு அவருடைய லெண்டிங் ரேட் வாங்குறாங்கன்னா between 23 to 26%. அந்த நிறுவனங்கள் பணம் கொடுத்து அந்த கிராமத்திலேயோ அந்த நகரத்தினுடைய ஏழ்மை மக்களையோ அந்த வறுமையை போராடுவதற்காக, அந்த வறுமையை விரட்டி அடிப்பதற்காக கொடுக்கப்படுகின்ற பணம் ஜஸ்ட் இட் இஸ் அ லெண்டிங் அண்ட் ரெக்கவரி. அதோடு படிக்கிறது. இஸ் இட் டு எலிவேட் த பாவர்ட்டி? Is it to support the poor? Is it to support the collateral free loan? இதற்கெல்லாம் நம்ம பதில் கிடைக்கணும் அப்படின்னா இட் இஸ் illusion. No way you will get answers. So what is happening அப்படின்னா, ஃபார் த புவர் மட்டும் இல்லை, there is another group called ultra poor. அவர்களுக்காக கிடைக்கிறதா, அவர்களுக்கு அந்த பணங்கள் மூலம் உதவி செல்லுகின்றதா அப்படின்னா, that is also a very very big question mark. So what is happening with the corporate styled micro credit organization அப்படின்னா, they lend at a very exorbitant rate of interest and try to maximize the profit. Their objective motto of this corporate entity is profit maximization rather poverty alleviation. அப்போ பாவர்ட்டி அலிவேஷனுக்காக கொடுக்கப்பட்ட இந்த நிதிகள் தான் நெதர்லாண்டிலேருந்து வந்த நிதி, அதோட கனடாவிலேருந்து வந்த நிதி, சுவிட்சர்லாந்து வந்த நிதி. இவைகள் மக்களுக்கு யாருக்கு கொடுக்கப்பட வேண்டும்? நிதி ஆதாரம் இல்லாத மக்களுக்கு, நிதி ஆதாரத்தை பெற முடியாதவர்களுக்கு, நிதி ஆதாரம் இல்லை என்று கைவிரித்து இருப்பவர்களுக்கு செல்ல வேண்டும். அது செல்ல வேண்டிய வழிகளும் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக, குழு வழியாக செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் தரப்பட்ட அந்த பணங்கள் எல்லாம் வட்டி கொடுத்து வருமானத்தை பெருக்குவதற்காக பயன்படுத்துகிறதே தவிர அவருடைய வறுமையை நீக்குவதற்காக, வறுமையை அகலச் செய்வதற்காக முயற்சிகள் எடுக்கப்படவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மை டியர் ஆடியன்ஸ், இவைகளெல்லாம் உங்கள் கண்ணு முன்னே நடக்கின்றன. பணங்கள் கொடுப்பவர்கள் வறுமையை விரட்ட வேண்டும், அடுத்த நாட்டில், அதுவும் குறிப்பாக மிகப்பெரிய ஜனநாயகத்தில் இருக்கக்கூடாது என்ற நினைப்பிலே கொடுக்கக்கூடிய பணங்கள் வேறு விதமாக விதைக்கப்பட்டு
அவைகள் விதை நல்லாக இல்லை, விலை மதிப்பில்லாத பொருளாதார மேம்பாட்டை கார்ப்பரேட்டர்களுக்கு தருவதாக அமைந்திருக்கிறது என்பதை புரிந்து இவைகளுக்கெல்லாம் நாம் ஒரு நாளில் ஒரு நல்ல முடிவினை எடுக்கக்கூடிய பெரிய ஆராய்ச்சியாளராக, பாலிசி மேக்கர்களாக என்னுடைய ஆடியன்ஸ் வந்தால் இந்த நாடு சிறப்படையும். தேங்க்ஸ் ஃபார் லிசனிங். தேங்க்யூ வெரி மச்.